தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு லஞ்ச் பிளேட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி பண்ணேன்னு சொல்லி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது 1 மணி நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கேரளா மட்டை அரிசி தான் நான் சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிறேன். இது எப்படி குக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சாதத்தை அடுப்பில் வச்சதுக்கப்புறம் நான் அதுக்கு கேரட் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு நான் ஒரு கேரட்டை எடுத்து திருவி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் தேங்காய் மட்டும் போதும், திருக்கின தேங்காய். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான வெங்காயத்தை உரிச்சு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு சேர்த்துக்க போகிறோம். கடுகு உடஞ்சதும் நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் ஆல்ரெடி திருகி வச்சுருக்க அந்த கேரட்டை சேர்த்துக்க போகிறோம். இந்த கேரட் ரொம்பவே குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த டார்க் ஆரஞ்சு கலர்லேருந்து லைட் ஆரஞ்சு கலருக்கு சேஞ்ச் ஆனாலும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது சாப்பிட நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு மற்றும் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து கிளறி விட்டு நம்ம இறக்கிக்க வேண்டியதான். இதில் உங்களுக்கு தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து அதோட வாசம் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை எப்போவுமே எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. நம்ம குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது சேர்த்தாலும் அதோட ஃப்ளேவர் கரெக்டாக இதில் கிடைக்கும். இப்போ எனக்கு கேரட் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அதே டைம் எனக்கு ரைஸும் ஒரு ரவுண்ட் குக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் பாலக்கீரை தான் என்ன எடுத்துக்க போகிறேன். இந்த பாலக்கீரையில் க்ளீன் பண்ணி நமக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இதில் நிறையவே மண் இருக்கும், அதனால் பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். அடுத்த ரவுண்டும் எனக்கு விசில் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான வெங்காயம் மற்றும் பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கிறோம். நான் அதே கடாயில் தான் திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்க போகிறேன். கடுகு உடஞ்சதும் இல்லை வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பாலக்கீரையில் சேர்த்துக்க போகிறோம். இந்த பாலக்கீரைக்கு நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த கீரையிலேருந்து நிறைய தண்ணி வரும். நீங்கள் அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்காமல் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். நம்ம கீரை குக் பண்ணும்போது எப்போவுமே மூடி போட்டு குக் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த பர்பிள் கேபேஜ் இருக்குல்ல, அதாவது வயலட் கலர் முட்டைக்கோஸ், அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம ஜூஸாக அடித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அது கீரையில் நம்ம தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். அந்த டைம் நான் மிக்ஸியில் ரெடி பண்ணி வச்சு அந்த ஜூஸை வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டும் போது இது கரெக்டாக குக் ஆகிருக்கும். தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சுவையான ஒரு கீரை பொரியல் ரெடி ஆகிரும். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் எடுத்துக்க போகிறேன். அந்த முட்டையோட வெள்ளைக்கருவில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த முட்டைக்கோஸோட ஜூஸ், அதை ஊற்றி கலக்கும்போது இந்த முட்டையோட கலர் நீல கலரில் சேஞ்ச் ஆகிரும். இதில் ஒரு தோசை தவாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் தடவியில் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெயில் ஜூஸ் சேர்த்துருக்கனால முட்டை நல்லாவே ஒட்டும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம மூடி போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த முட்டையை மறைச்சி போட்டு குக் பண்ண முடியாது. நீங்கள் மறைச்சி போட்டிங்கன்னா இதோட கலர் சேஞ்ச் ஆகிரும். அதனால தான் நம்ம ஒன் சைட் குக் பண்ணி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் நான் குழம்புக்கு தாளிச்ச மோர் தான் எடுத்துக்கிறேன். இதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிட்டு, கடுகு உடஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுக்கலாம். இல்லை கருவேப்பிலை மற்றும் காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இங்கே மிளகாய் சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி மோரில் நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ தாளிச்சதை மோரில் சேர்த்துக்கிட்டோன்னா ஒரு தாளிச்ச மோர் நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம சாப்பாடு பார்க்கலாம். நான் சாதத்துக்கு கேரளா மட்டை அரிசி தான் எடுத்துக்கிறேன். இந்த குக் பண்ண மட்டை அரிசியில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு கூட நம்ம கீரை கூட்டு எடுத்துக்க போகிறோம். அதாவது அந்த பாலக்கீரை குக் பண்ணி வச்சுருக்கோம், அந்த பாலக்கீரை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கேரட் பொரியல் எடுத்துக்கிறோம். இந்த கேரட்டில் பீட்டா கேரட்டின் நிறையவே இருக்குது. நம்ம கேரட் நிறைய எடுத்துக்கிட்டோன்னா நம்ம கண் பார்வை தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம ஹேர் ஃபாலை கம்மி பண்ணி கொடுக்கும். கேரட் நம்ம ஃபுல்லாக குக் பண்ணி எடுக்கக்கூடாது, பாதியாக குக் பண்ணி எடுத்து தான் நம்ம சாப்பிடணும். அப்போ தான் கேரட்டில் உள்ள எல்லா சத்தும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபுல்லாக குக் பண்ணால் கேரட்டோட டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக ஹாஃப் குக் பண்ணி எடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு கூட நான் இப்போ தாளிச்ச மோர் சேர்த்துக்கிறேன். இது குழம்புக்காக. இதுக்கு மேலே நான் ஒரு முட்டை, நம்ம பொரிச்சவல் அந்த முட்டையை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு அழகான ஒரு 3 கலர் ஃபுட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது சட்டுனே செஞ்சு முடிச்சிடலாம். இதே ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.